வெல்கம் டு ஆதிக்குடி ஃபார்ம்ஸ். எங்களோட ஸ்விஃப்ட் காருக்கு நாங்கள் நியூ அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆண்ட்ராய்டு தான், சூப்பராக இருந்துச்சு, வர்த்தாக இருந்துச்சு. இதுக்கான பேனல் வந்து நம்ம ஏரியாவில் 3000 சொன்னாங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக கோயம்புத்தூர் கிளம்பியாச்சு. A to B அங்கே வந்து 1500 தான் சொன்னாங்க. நெக்ஸ்ட் அப்டேட்டாக கார் இந்த ஓல்டு மேட் ரிமூவ் பண்ணிட்டு நியூ மேட் போட்டோம். காருக்கு செட் ஆகிற மாதிரி ரெட் வித் பிளாக் காம்பினேஷன் தான் ட்ரை பண்ணோம். இந்த மேட்டு செட் பண்ணதுக்கப்புறம் தான் காரே ஒரு ராயல் லுக்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டாக வந்து UV ஃபிலிம்ஸ், சன் ஃபிலிம்ஸ்லாம் செட் பண்ணோம். ஆண்ட்ராய்டு மட்டும் வாங்கினா போதுமா, அதை சேஃப்டியாக பார்த்துக்கணும்ல, அதுக்காக அவங்களே டெம்பர் கிளாஸும் செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் அப்டேட்டை ஓல்டு ஹாரன் ரிமூவ் பண்ணிட்டு நியூ ஹாரன் செட் பண்ணோம். இப்போ தான் சவுண்டு செம்மையாக இருக்குது. இது எல்லாமே லோ பட்ஜெட்டில் பர்ஃபெக்டாக ஒரே ஷாப்பில் தான் ஒர்க் பண்ணோம். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த ஷாப்போட அட்ரஸ் வந்து அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் ஆதிக்குடி ஃபார்ம்ஸ். கிராப் கீத்து ஃபன்ஸ் அண்ட் பிளாக்ஸ்.